பீமசேனா அப்படிங்கிற கிராமத்துல ஷிகரா அப்படிங்கிற கழுகு இருந்துச்சு. ஒரு நாள் அந்த கழுகு கிட்ட ஒரு கிளி வந்துச்சு. என்ன கிளி, ரொம்ப நாளுக்கு அப்புறம் பட்டணத்துல இருந்து கிராமத்துக்கு வந்திருக்க. நீங்க வந்திருக்கீங்கன்னா ஏதோ வேலை இருக்குன்னு தான் அர்த்தம். இப்படி கிளிய பார்த்த உடனே ஷிகரா கழுகு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு சொல்லிச்சு. அதுக்கு கிளி கூட சிரிச்சுக்கிட்டு, என்ன பார்த்த உடனே எப்படி கண்டுபிடிச்ச ஷிகரா கழுகு? உங்ககிட்ட ஏதோ மந்திர சக்தி இருக்கு போல. இப்படி தமாசா பேசிக்கிட்டு இருந்துச்சு கிளி. இப்படி 2 பேரும் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்ன கிளி, நீ வந்திருக்கிற வேலை என்னன்னு சொல்லு. இப்போ நான் வந்திருக்கிற வேலை உன்னால மட்டும்தான் முடியும், அதுக்குதான் உன்னை தேடி வந்தேன். அப்படியா, என்ன அந்த வேலை? ஒன்னில கழுகு, நான் பட்டணத்துல ஒரு வியாபாரம் ஆரம்பிக்க போறேன். அந்த வியாபாரத்துக்கு என் கூட சேர்ந்து ஒரு பார்ட்னர் வேணும், அதுக்குதான் உன்னை கூப்பிட வந்தேன். நீ எனக்கு எல்லா பக்கத்துல இருந்தும் ஹெல்ப் பண்ணுவல, அதுக்குதான் உன்னைய கூட சேர்த்துக்கலான்னு வந்திருக்கேன். அப்படி கிளி சொன்ன உடனே அத கேட்ட கழுகு ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு, எவ்வளவு நல்ல விஷயத்த கொண்டு வந்திருக்க கிளி. உன் கூட சேர்ந்து நான் வியாபாரம் செய்யறதுன்னா மரத்துல பணம் காய்க்கிற மாதிரி தான். சொல்லு கிளி, உன் கூட வியாபாரத்துல நான் பார்ட்னரா வரணும்னா என்ன பண்ணணும்? ஒன்னில்ல கழுகு, எனக்கு வியாபாரம் பண்றதுக்கு கொஞ்சம் பணம் வேணும். அந்த பணத்தை மட்டும் நீ கொடுத்தன அவ்வளவே போதும். அப்படி கிளி சொன்ன உடனே கழுகு கொஞ்ச நேரம் யோசிச்சு, பரவாயில்ல, அது என்னோட பாக்கியம். நீ கேட்ட மாதிரியே என்னோட சரிபங்கான காசை நான் கொடுக்கறேன். இப்படி கழுகு சொன்ன உடனே கிளி சந்தோஷப்பட்டுக்கிட்டு அங்கிருந்து பறந்து போச்சு. அதுக்கப்புறம் கழுகு ஒண்டியா உக்காந்து யோசிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த கிளி சொன்ன மாதிரி ஐடியா ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா அவ்வளோ பணத்துக்கு நான் என்ன பண்றது? இப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது வெளியே மழை வர ஆரம்பிச்சிச்சு. இப்படி அந்த காட்டுக்குள்ள மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால வெள்ளம் ஊருக்குள்ள வந்துருச்சு. அந்த மழையில நிறைய பறவைங்களோட வீடு அடிச்சுக்கிட்டு போச்சு. அப்போ வேற கிராமத்துல இருந்து ஒரு காக்கா படகை எடுத்துக்கிட்டு வந்துச்சு. அந்த விஷயம் தெரிஞ்ச கழுகு காக்கா கிட்ட வந்து அதோட படகு மேல உக்காந்துக்கிட்டு, காக்கா, எங்கிக்கு இந்த படகு அப்படின்னு கேட்டுச்சு. அப்ப காக்கா, ஐயோ கழுகு, உனக்கு இந்த விஷயம் தெரியாதா? உன் கிராமத்துல மழை வந்து மழைக்கு இங்க இருக்கிற பறவைங்க எல்லாமே அடிச்சுக்கிட்டு போகுதான். அதுக்குதான் நான் உங்களுக்கு உதவி பண்ண என்கிட்ட இருக்கிற படகெல்லாம் இங்க எடுத்துட்டு வந்திருக்கேன். அப்படி காக்கா சொன்ன உடனே கழுகுக்கு ஒரு யோசனை வந்து கழுகு காக்கா கிட்ட, காக்கா, நான் இருக்கும்போது என்னோட ஊரை அழிய விட்டுருவேனா சொல்லு. மழை வரும்போதே நான் முன்னெச்சரிக்கையா நிறைய படகுங்களை எடுத்துட்டு வந்து வச்சிருக்கேன். அப்படியா, ரொம்ப நல்ல விஷயம் செஞ்ச கழுகு. எனக்கு இந்த விஷயம் முன்னாடியே தெரியாது. இடது கையில செய்யற உதவி வலது கைக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறவனா, அதனாலதான் இத பத்தி யாருகிட்டயுமே சொல்லல. நம்ம கிராமத்து பக்கத்துல இருக்கிற கிராமத்துல கூட இதே மாதிரி வெள்ளம் வந்து முழுகி போகுதான். நீ அங்க போய் அங்க இருக்கிற ஜனங்களுக்கு உதவி பண்ணு அப்படின்னு சொல்லிச்சு கழுகு. அப்போ காக்கா, அப்படியா, அப்போ நான் இப்பவே அங்கிக்கு கிளம்புறேன். நீ போகும்போது எனக்கு ஒரு படகை கொடுத்துட்டு போ. எனக்கு இன்னொரு படகு கூட இங்க ஜனங்களுக்கு உதவி பண்ண வேணும். அப்படியா, அப்படின்னா எடுத்துட்டு போ. அப்போ காக்கா 2 படகை மட்டும் எடுத்துக்கிட்டு கழுகுக்கு ஒரு படகை கொடுத்துட்டு போச்சு. கழுகு அந்த படகை எடுத்துக்கிட்டு தன்னோட ஊருக்குள்ள வந்து, பாவம் பைத்தியக்கார காக்கா, விஷயம் தெரியாம படகை என்கிட்டயே கொடுத்துட்டு போயிடுச்சு. நான் இந்த படகை எடுத்துக்கிட்டு ஊருக்குள்ள போய் தண்ணில கஷ்டப்படுறவங்கள காப்பாத்துறேன். எனக்கு அப்போ நல்ல பேரு கிடைக்கும். எல்லாரும் வாங்க, வந்து என் படகுல ஏறிக்குங்க. உங்களை நான் ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு கூட்டிட்டு போறேன் அப்படி சொல்லி கொஞ்சம் பறவைங்கள தன்னோட போட்ல உட்கார வச்சுக்கிட்டு கூட்டிட்டு போச்சு. அதை எல்லாமே கவனிச்ச வேதா அப்படிங்கிற குருவி தன்னோட பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிற பறவைகிட்ட, நண்பா, இந்த கழுகுக்கு படகு எங்க இருந்து வந்துச்சு? தெரியல வேதா, பரவாயில்ல விடு. இந்த நேரத்திலேயாவது வந்து ஜனங்களுக்கு உதவி பண்ணுதே அந்த கழுகு. இப்படி பறவை கழுக புகழ்ந்துகிட்டு இருந்துச்சு. அப்ப வேதா குருவி, அப்படி இல்ல நண்பா, இங்க மழை வந்து தண்ணி வரும்போதே நான் பக்கத்து ஊர்ல இருக்கிற என்னோட நண்பனான காக்கா கிட்ட விஷயத்தை எல்லாமே சொல்லிட்டேன். அவன் கூட வந்துகிட்டு இருக்கேன்னு எனக்கு விஷயத்த சொன்னான். ஆனா இவ்வளவு நேரம் ஆனாலும் அவன் வரவே இல்ல. வராதவங்கள பத்தி கவலைப்படாம வந்தவங்கிட்ட நம்ம உதவி கேட்கலாம், வா வேதா. இப்படி பறவை ஷிகரா கழுகு கிட்ட வேதா குருவிய கூட்டிட்டு போச்சு.
சிக்கரா, உனக்கு படகு எங்க இருந்து? அப்படி வேதா குருவி கேட்ட உடனே என்ன சொல்றதுன்னு தெரியாம சிக்கரா கழுகு இப்படி சொல்லிச்சு. இந்த படகு என்னோடதான் வேதா குருவி. ஆமா, எதுக்காக உனக்கு இந்த சந்தேகம் வந்துச்சு? அதெல்லாம் ஒண்ணு இல்ல, இவ்வளவு நாளா உங்ககிட்ட இந்த படகு இருக்குல்ல, அதனாலதான் கேட்டேன். நான் இந்த படகை கொஞ்ச நாளுக்கு முன்ன வியாபாரம் ஆரம்பிக்கலான்னு தான் வாங்கினேன். ஆனா வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இதோ உங்களோட உயிரையெல்லாம் காப்பாத்திருக்கே அப்படின்னு சொல்லிச்சு கழுகு. கழுகோட பேச்சுல இருக்கிற தடுமாட்டத்தை பார்த்து வேதா குருவிக்கு சந்தேகம் வந்துச்சு. இப்படி கழுகும் வேதா குருவியும் சேர்ந்து அந்த ஒரே போட்ல நிறைய பறவைங்களை காப்பாத்தினாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்ல மழை குறைஞ்சு போச்சு. மழையில எல்லா பறவைங்களையும் கழுகு காப்பாத்தினதுனால அதுக்கு நல்ல பேரு வந்துச்சு. ஒரு நாள் சிக்கரா கழுகு எல்லா பறவைங்களையும் ஒரு பக்கம் சேர சொல்லுச்சு. சிக்கரா, எதுக்காக எங்க எல்லாரையும் ஒரு பக்கம் சேர்த்திருக்கேன்? என்ன விஷயம் அப்படின்னு கழுக பார்த்து கேட்டுச்சு. நான் எதுக்காக உங்களை எல்லாரையும் வர சொல்லிருக்கேன்னா, போன வாட்டி அடிச்ச மழையில வெள்ளம் வந்து நிறைய பறவைங்க வெள்ளத்துல அடிச்சுக்கிட்டு வீடெல்லாம் நாசமாயி ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. நிறைய பறவைங்க உயிரை கூட விட்டுச்சுங்க. அதனால இதுக்கப்புறம் வர மழையில நம்ம யாருமே கஷ்டப்படக்கூடாதுன்னா ஏதாவது ஒரு வேலைய செஞ்சாகணும் அப்படின்னு சிக்கரா கழுகு சொல்லிச்சு. அப்போ ஒரு பறவை முன்னாடி வந்து, நீங்க சொன்னது உண்மைதான் கழுகு. ஆனா இதுக்கப்புறம் இந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாதுன்னா நம்ம என்ன பண்ணணும்னு நீங்களே சொல்லுங்க. தான் போட்ட பிளான் ரொம்ப நல்லபடியா சக்சஸ் ஆகுதுன்னு மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டுக்கிட்டு வெளியே மட்டும், நான் எப்படி சொல்றது? நீங்க எல்லாருமே சேர்ந்து எனக்கு ஒரு ஐடியா கொடுப்பீங்கன்னு தான் உங்களை எல்லாரையுமே கூப்பிட்டேன். இப்போ நான் மட்டும் என்ன பண்றது? நீங்க எங்க உயிரை காப்பாத்துன கடவுள், நீங்க தான் எங்களுக்கு ஒரு வழிய காட்டணும். அந்த பேச்ச கேட்டு எல்லா பறவைங்களும் நீங்க தான் எங்களுக்கு ஒரு நல்ல வழிய காட்டணும்னு சத்தம் போட்டாங்க. அப்ப அந்த கூட்டத்துல இருந்த வேதா குருவி மட்டும் கழுக சந்தேகமாவே பாத்துச்சு. சரி, நீங்க எல்லாருமே சேர்ந்து என்னையே முடிவெடுக்க சொன்னதுனால நான் ஒரு விஷயத்த சொல்றேன். மழை வந்தா நம்ம ஊருக்குள்ள தண்ணி வருதுன்னா அதுக்கு நம்மளுக்கு பெருசா இருக்கிற ஒரு அணை வேணும். அந்த அணை கட்டணும்னா நம்ம எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் காசை போட்டு தான் கட்டணும். அப்ப நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிச்சு கழுகு. ரொம்ப நல்ல ஐடியா கொடுத்திருக்கீங்க கழுகு. நீங்க சொன்ன மாதிரியே நாளையில இருந்தே நாங்க எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் காசை சேர்த்து வச்சு உங்ககிட்ட கொடுக்கறோம். அப்படி பறவை சொன்ன உடனே எல்லா பறவைங்களும் ஒத்துக்குச்சுங்க. இப்படி எல்லா பறவைங்களும் அவங்கவுங்க சம்பாதிச்ச காசுல கொஞ்சம் காசை அணை கட்டுறதுக்காக கொடுத்தாங்க. இப்படி அந்த காசெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து சிக்கரா கழுகு கையில கொடுத்தாங்க. கழுகு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு அந்த பணத்தை எடுத்துட்டு வந்து கிளிகிட்ட காட்டினப்போ, சிக்கரா, நீ சாதாரணமானவன் கிடையாது. நீ யோசிச்சத செஞ்சு முடிச்சிட்ட. எனக்கு ஒரு சந்தேகம். அந்த காக்காவோட படுகை வேண்டான்னு சொல்லி நீ எதுக்காக ஒரு படுகை கேட்டு வாங்குன? இப்படி சந்தேகமா கேட்டுச்சு கிளி. அப்போ கழுகு சிரிச்சுக்கிட்டே, அதுவா, எல்லா படகையும் எடுத்துட்டு போயிருந்தா எல்லா பறவைங்களையும் காப்பாத்திருக்கணும். இப்போ நிறைய பறவைங்க செத்து போச்சு. அப்ப அதோட பாதிப்பு அதுங்களுக்கு புரியாது. அதே ஒரு படகை எடுத்துட்டு போனதுனால கொஞ்சம் பறவைங்களை மட்டும் காப்பாத்தி நான் ஹீரோவாயிட்டேன். தண்ணியில அடிச்சுக்கிட்டு போன பறவைங்களை பார்த்து எல்லா பறவைங்களும் பயந்து போச்சு. இப்படி சிரிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்போ கிளி, ஐயோ கழுகு, உன்னோட யோசனை சாதாரணமானது கிடையாது. இப்படி கிளி கழுக புகழ்ந்துச்சு. இப்படி கழுகு மழைய காட்டி மத்த பறவைங்களை ஏமாத்தி பணத்தை சம்பாதிச்சுச்சு. கன்னை எடுத்துக்கிட்டு குருவி நகை வியாபாரம் செய்யற பறவை கிட்ட வந்துச்சு. என்ன குருவி, சின்ன பசங்க விளையாடுற கன்னை எடுத்துக்கிட்டு என்ன பார்க்க வந்திருக்க? நான் இப்போ விளையாடுற மூட்ல இல்ல. அது மட்டும் இல்லாம விளையாடுற வயசெல்லாம் எனக்கு தாண்டி போச்சு. அப்படி சொன்ன பறவைய கோவமா பார்த்து, இங்க பாரு பறவை, இது பசங்க விளையாடுற கன்னு கிடையாது, உண்மையான கன். ஷூட் பண்ணா புல்லட் வெளிய வந்து நீ செத்துருவ. ஐயோ குருவி, நீ அடிச்ச ஜோக்கெல்லாம் போதும், எனக்கு நிறைய வேலை இருக்கு. முதல்ல இங்க இருந்து கிளம்பு. தசரா மாமூல கொடுத்தா கிளம்பி போயிடுறேன் பறவை. தசரா மாமூலா? இதை எப்பத்துல இருந்து ஆரம்பிச்ச குருவி? இந்த தசரால இருந்து தான் ஆரம்பிச்சிருக்கேன். குடு, தசரா மாமூல குடு. இப்போ முடியாது, இப்ப எனக்கு நிறைய வேலை இருக்கு. இப்ப போய் சாயங்காலமா வா கொடுக்கறேன். தசரா பண்டிகைய ரொம்ப கிராண்டா செலிப்ரேஷன் பண்ணு, சரியா? 50 100 10 பறவை, 10,000 வேணும். இப்படி குருவி சொன்ன உடனே பறவை கொஞ்சம் கோவமா, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா குருவி?
தசரா கன்னை எடுத்துட்டு வந்திருக்க. அது கூட 10,000 வேணும்னு கேக்குற. எனக்கு கோவம் வந்துரும். எனக்கு கோவம் வந்தா என்னோட இன்னொரு முகத்தை பார்க்க வேண்டியதா இருக்கும். எனக்கு பைத்தியம் பிடிக்கல. நான் சாதாரணமாவும் கேக்கல. எனக்கு தசரா மாமூலு 10,000 ரூபாய் கொடுக்கணும். நீ கொடுத்தேதான் ஆகணும். இல்லைன்னா இந்த புல்லட் உன் நெஞ்சில தான் பாய போகுது. அதுக்கப்புறம் எப்படி கத்துனாலும் எந்த பிரயோஜனமும் இல்ல. என்ன குருவி, இத்தனை நாள் நீ நல்லா தானே இருந்த. இன்னைக்கு உனக்கு என்னதான் ஆச்சு? இன்னைக்கு மட்டும் நீ எதுக்காக இப்படி நடந்துக்கிற? தசரா மாமூல நீ எதுக்கு வசூல் பண்ற? உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு டைம் இல்ல பரவ. இப்ப எனக்கு தசரா மாமூல குடுக்கறியா இல்ல குண்டடிப்பட்டு சாவுறியா? நான் 10,000 ரூபாய் கொடுக்க மாட்டேன். உன்னால முடிஞ்சது செய்ப்போ. இப்படி பறவை சொன்ன உடனே குருவி ஷூட் பண்ணிச்சு. அவ்வளோதான். அந்த துப்பாக்கில இருந்து புல்லட் வந்தே பாரத் ட்ரெயினோட ஃபாஸ்டா வந்து பறவை மேல பட போய் செவுத்துல பட்டு கீழே விழுந்துச்சு. புல்லட் செவருக்கு பட்டு கீழே வந்து விழுந்துச்சு. பறவைக்கு வார்த்தை வரல. என்ன பறவை, இப்பவாவது நம்புறியா? இது பசங்க விளையாடுற பொம்மை துப்பாக்கி கிடையாது, உண்மையான துப்பாக்கி. அப்படி சொன்ன உடனே பறவை பயந்துகிட்டு, ஐயோ வேண்டாம் குருவி வேண்டாம், ஒன்னும் பண்ணாத. நீ கேட்ட 10,000 ரூபாய் கொடுக்கறேன். ஆனா வட்டி மட்டும் 100 ரூபாய்க்கு 10 ரூபா. அப்படி சொன்ன உடனே குருவிக்கு கோவம் வந்து கன்னை காட்டிச்சு. ஐயோ குருவி, அந்த கன்னை கொஞ்சம் பக்கத்துல வெயி, 10,000 ரூபாய் கொடுக்கறேன். இங்க பாரு பறவை, எப்பவோ குடுக்கறது கிடையாது, இப்பவே குடுக்கணும். இல்லனா சரி சரி குடுக்கறேன், இப்பவே குடுக்கறேன். அப்படி சொல்லி பறவை 10,000 ரூபாய் கொடுத்துச்சு. குருவி அந்த காசை வாங்கிக்கிட்டு, இங்க பாரு பறவை, நீ கொடுத்தது தசரா மாமூலு. அதை விட்டுட்டு வட்டிக்கு காசு கொடுக்கல. கொக்கு, கழுகு, காக்கா யாராவது இங்க வருவாங்க. அவங்க கிட்ட எனக்கு கடனா காசு கொடுத்தேன்னு சொன்னா அவ்வளவுதான். இல்ல இல்ல, நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். ஆமா, இந்த தசரா வசூல என்கிட்ட மட்டும் பண்றியா இல்ல எல்லார்கிட்டயும் வசூல் பண்றியா? எல்லார்கிட்டயும் 10,000 ரூபாய் வசூல் பண்ற. வேணும்னா நீ கூட என்னோட வா. நான் எங்கேயுமே வரமாட்டேன், எனக்கு வேலை இருக்கு. நான் இப்படி தசரா மாமூல வசூல் பண்றேன்னு போன் பண்ணி சொல்லுவியா? நான் எதுக்காக அப்படி சொல்லணும்? 10,000 ரூபாய் என் கையில இருந்து லாஸ் ஆச்சுல, அதே மாதிரி காக்கா, கழுகு, கொக்கு அவங்களுக்கும் லாஸ் ஆகணும். நான் கேட்டப்பவே நீ கொடுத்திருந்தா ஒரு புல்லட் எனக்கு லாஸ் ஆயிருக்காதுல்ல. நீ கூட இவ்வளோ பயப்பட வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. நீ எதுக்குதான் இப்படி மாறிட்டேன்னு எனக்கு தெரியல. இப்படி பறவை கேட்கும்போது குருவி கொஞ்ச நேரம் கூட அங்க நிக்காம டைமை வேஸ்ட் பண்ணாம கிளம்பிருச்சு. இப்போ துணி வியாபாரம் செய்யற காக்கா கடைக்கு போறேன். அதுகிட்ட கூட தசரா மாமூலு அப்படின்னு 10,000 ரூபாய் வசூல் பண்றேன். அதுக்கப்புறம் பியூட்டி பார்லர் நடத்துற கொக்கு கிட்ட போய் தசரா மாமூலு அப்படின்னு 10,000 ரூபாய் வசூல் பண்றேன். அதுக்கப்புறம் துணி வியாபாரம் பண்ற காக்கா கிட்ட குருவி வந்துச்சு. கன்னை எடுத்துட்டு வந்து காக்காவோட நெத்திக்கு வச்சுச்சு. ஆனா காக்கா பயப்படாம, படத்துல காட்டுற மாதிரி இந்த மாதிரி டூப்ளிகேட் கன்னை காட்டினா நான் பயந்துருவேனா? நான் எல்லாம் அப்படி பயப்பட மாட்டேன் குருவி. தசரா மாமூல வசூல் பண்றேன் காக்கா, 10,000 ரூபாய் கொடு. என்ன குருவி, நீ தசரா மாமூல வசூல் பண்றியா? நான் உன்னை நம்ப மாட்டேன் போ. ஆமா, வசூல் பண்றதையும் பண்ற. அது என்ன 10,000 ரூபாய்? வேணும்னா 1 ரூபாய் கொடுக்கறேன். என் கையில இருக்கிற கன்னை பார்த்து பேசு காக்கா. அது என்ன பண்ண போது குருவி? வேணும்னா 50 ரூபாய் சேர்த்து கொடுக்கறேன். அப்படி சொன்ன உடனே குருவிக்கு கோவம் வந்து கன்னை ரேஸ் பண்ணிச்சு. அவ்வளோதான், கன்னுல இருந்து புல்லட் வெளியே வந்து செவருக்கு பட்டுச்சு. செவரெல்லாம் அங்க உடைஞ்சு போய் விழுந்து போச்சு. ஐயோ குருவி, இது டூப்ளிகேட் கன் கிடையாதா? உண்மையான கன்னா? இது உனக்கு எங்க இருந்து கிடைச்சிச்சு? அதெல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம். முதல்ல தசரா வசூல் 10,000 ரூபாய் கொடு. தசரா மாமூலு 10,000 ரூபாவா? அவ்வளெல்லாம் கொடுக்க முடியாது, வேணா 500 ரூபாய் கொடுக்கறேன். இப்படி காக்கா சொன்ன உடனே மறுபடியும் குருவி கன்னை காக்கா தலையில வச்சிச்சு. இங்க பாரு காக்கா, நகை வியாபாரம் செய்யற பறவைகிட்ட கூட போய் 10,000 ரூபாய் வசூல் பண்ணிக்கிட்டு வந்திருக்கேன். இதுக்கப்புறம் காக்கா கிட்டையும் கழுகு கிட்டையும் போய் 10,000 ரூபாய் வசூல் பண்ணணும், தெரியுமா? குருவி சொன்ன உடனே காக்கா சந்தோஷப்பட்டுக்கிட்டு, என்னது, நகை வியாபாரம் செய்யற பறவைகிட்ட கூட 10,000 ரூபாய் வசூல் பண்ணியா? அப்போ நான் கூட கொடுக்கறேன் 10,000 ரூபாய். இப்போ கொக்கு கழுகு கிட்ட கூட வசூல் பண்ணுவதானே? கண்டிப்பா செய்வேன். அப்படி சொன்ன உடனே காக்கா 10,000 ரூபாய் கொடுத்துச்சு.
குருவி 10,000 ரூபாய் எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போச்சு. அப்போ உடனே காக்கா பறவைக்கு போன் பண்ணி விஷயத்த கேட்டுச்சு. சொல்லுடி, என்ன சொல்ற? அந்த குருவி கன்னை எடுத்துக்கிட்டு தசரா வசூல்னு வந்து காசை வசூல் பண்ண வந்திருக்கே. இந்த விஷயத்த முதல்ல என்கிட்ட சொல்லியிருந்தா கடை சாத்தி போயிருப்பேன்ல. அப்படியா? அப்ப நீ கொக்குக்கும் கழுகுக்கும் போன் பண்ணி குருவி இந்த மாதிரி தசரா வசூல் பண்ணுதுன்னு சொல்லு பாக்கலாம். ஏன், எதுக்காக சொல்லணும்? நம்ம மட்டும் 10,000 ரூபாய் லாஸ் பண்ணிக்கிட்டோம்ல, அவங்க கூட 10,000 ரூபாய் லாஸ் பண்ணிக்கிட்டோம். நான் சொல்ல மாட்டேன், நீயும் சொல்லாத. சொல்ல மாட்டேன், அதுக்கு தானே உனக்கும் சொல்லல. போனை வச்சுட்டு வேற வேலையை பாரு. அப்படி சொல்லி பறவை காலை கட் பண்ணிச்சு. பியூட்டி பார்லர் நடத்துற கொக்கு கிட்ட வந்துச்சு. கன்னை வச்சுக்கிட்டு இருக்கிற குருவிய பார்த்து, நான் சின்ன வயசுல இருக்கும்போது இந்த மாதிரி கன்னை வச்சுக்கிட்டு போலீஸ் விளையாட்டு விளையாண்டுகிட்டு இருந்தேன். இப்ப யாரு விளையாடுறது? இங்க பாரு கொக்கு, இது உண்மையான கன், டூப்ளிகேட் கன் கிடையாது. நான் தசரா வசூல் பண்ண வந்திருக்கேன். மரியாதையா எனக்கு 10,000 ரூபாய் கொடு. ஒன்னும் புரியல குருவி, நீ தசரா பேர்ல காசை வசூல் பண்றியா? அது கூட 10,000 ரூபாவா? எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்படி சொன்னதுனாலதான் புறாவோட நகை கடையிலயும் காக்காவோட துணி கடையிலயும் கன்னு ரேஸ் ஆச்சு. ஏன் முன்னாடி சுடலையே? சரி, இப்பவே சுடு, இந்த 10,000 ரூபாய். அப்படி சொல்லி கொக்கு 10,000 ரூபாய் கொடுத்துச்சு. இப்படி குருவி கன் எடுத்துக்கிட்டு கழுகு பாக்குறதுக்காக கழுகு வீட்டுக்கு போகும்போது கழுகு வழியில பார்த்து, ஏய் குருவி, உன்னை பார்க்க தான் வந்துகிட்டு இருக்கேன். நீ எதுக்காக தசரா வசூல் பண்றேன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. தப்பில்ல குருவி, சரி சரி, இந்த 10,000 ரூபாய் நான் கூட கொடுக்கறேன். இந்த 10,000 ரூபாய் எடுத்துக்கிட்டு உன் வீட்டுல இருக்கிற கிளியோட குழந்தைய காப்பாத்து. இது தப்பே இல்ல, போ. நான் குருவியோட குழந்தைக்காக தான் தசரா வசூலி பண்றேன்னு உனக்கு எப்படி தெரிஞ்சிச்சு கழுகு? இந்த விஷயத்த நீ தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போற குருவி? சரி சரி, கிளம்பு. அங்க உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிற கிளியோட குழந்தைய காப்பாத்து. சீக்கிரமா போ குருவி, போய் குருவிக்கு குடு, போ. இப்படி கழுகு சொன்ன உடனே குருவி அந்த 10,000 ரூபாய் காசு எடுத்துக்கிட்டு கிளியோட வீட்டுக்கு வந்துச்சு. மெத்த மேல உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிற சின்னாரி கிளிய பார்த்து அதோட அம்மா கிளி அழுந்துகிட்டு இருந்துச்சு. கிளி, நான் காசு எடுத்துக்கிட்டு வந்திருக்கேன், வா ஹாஸ்பிட்டலுக்கு போலாம். அப்படி சொல்லி பணத்தை காட்டிச்சு. கிளி அந்த பணத்தை பார்த்து சந்தோஷப்பட்டுச்சு. நம்ம டைமை வேஸ்ட் பண்ணாம ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பலாம். குருவி காசு எடுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பிச்சு. அப்போ கழுகு காக்கா கொக்கு கொங்காக்கு விஷயத்த சொல்லிச்சு. தசரா மாமூல வசூல் பண்ணி குருவி ரொம்ப நல்ல வேலையை செஞ்சிச்சு. அந்த புண்ணியம் நம்மளுக்கு கூட வந்து சேரும். அப்படி கழுகு சொன்னப்போ கிளி இவங்க 3 பேருகிட்ட வந்து அழுந்துகிட்டே தன்னோட குழந்தைய காப்பாத்த சொன்னது ஞாபகம் வந்துச்சு. அப்ப இவங்க எல்லாருமே பேசினதை நினைச்சு வெக்கப்பட்டாங்க. குருவிய பார்த்து மன்னிப்பு கேட்டாங்க. கிளி குணமான சின்னாரி கிளிய கூட்டிக்கிட்டு எல்லா பறவைங்க இருக்கிற இடத்துக்கு வந்துச்சு. அதுக்கு உதவி பண்ண குருவிய பார்த்து கையெடுத்து கும்பிட்டுச்சு. குருவி சந்தோஷப்பட்டுச்சு.